எந்தம்மா என்னங்கக்கா? என்ன கொடுமை சரவணனது. மக்கள் எல்லாரும் என்ன பண்ணீங்க இல்ல நான் உள்ளே கேட்டேன். அடிக்கடி வாரம் ஒன்றும் சமானா இல்லை பிரியான்னு வராங்க. இது கிடையாது, இது நீங்களா வந்து நாங்கள் டைரக்ஷன் எல்லாம் வந்து அவங்கவுங்க இது பண்ணுறது தான் சொன்னாங்க. ஆனால் இது எப்படி நடக்குதுன்னு எனக்கு தெரியல. ஏமாந்துடாதீங்க, பி கேர்லெஸ். சத்தியமா எனக்கு எப்படி இது? நான் இன்னைக்கு வேண்டாம் நினைச்ச புகழ. மொலுட்டி பொண்ணுசே என்ன மொலுட்டி? என்ன இருக்கு நீங்க இடுப்பு இருக்கு மொலுட்டி. பாத்து உமேர் இதுலதான் சமைக்கிறோம். நான் இப்போலாம் அடுப்புல சமைக்க மாட்டோம், இடுப்புல சமைப்போம். அப்படி கடுப்புல வந்து பண்ணுவேன் தம்பி. பாக்கத்தான் சபானா மீசியை எடுத்த அப்புறம் புகழ வருவா. மாமே சைலன்சர்ல முத்தம் கொடுத்துட்டியா? என்ன வேற என்னப்பா பண்றது? ஐயோ